நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இலவச தையல் மிஷின் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் பற்றி இப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் வழங்கப்படும் இலவச தையல் மிஷின் பெற தகுதியுடைய பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் வழங்கப்படும் இலவச தையல் மிஷின் பெற தகுதியுடைய பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 20 முதல் 40 வயதுக்குட்பட்ட பொருளாதாரத்தில் நலிவுற்ற ஏழை பெண்கள், விதவை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்படுகிறது. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய சான்றுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். வருமான சான்று 72,000 ரூபாய்க்குள் இருக்க வேண்டும். பிறந்த தேதிக்கான வயது சான்று நகல் அல்லது கல்வி சான்று தர வேண்டும். விதவையாக இருப்பின் அதற்கான சான்று நகல். ஜாதி சான்று நகல். கணவனால் கைவிடப்பட்டவராய் இருந்தால் அதற்கான சான்று நகல். தையல் தெரியும் என்பதற்கான சான்று நகல். குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், பாஸ்போர்ட் அளவு வண்ண புகைப்படம் 2. மேற்கண்ட ஆவணங்களுடன் அவரவர் சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் சமூக நல விரிவாக்க அலுவலரை அணுகி விண்ணப்பித்து பயன்பெறலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இலவச தையல் மிஷின்களை பெறத்துக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கான இலவச மிஷின்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.